Hello friends, welcome back to Pondicherry Pet Lovers. Friends, இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் வந்து Cuttlefish bone பத்தி தான் பார்க்க போறோம். நமக்கு வந்து ராமேஸ்வரத்துல இருந்து ஒரு பார்சல் வந்திருக்கு. சோ இந்த பார்சலை வந்து அன்பாக்ஸ் பண்ணி உள்ள என்னென்ன அமைச்சிருக்காங்கன்னு பார்க்க போறோம். சோ வாங்க friends, இன்னைய டாபிக்குள்ள போகலாம். Friends, நம்ம பேர்ட்ஸ் கொடுக்கக்கூடிய Cuttlefish bone பத்தி தான் இன்னைக்கு ஃபுல்லா டீடைலா பார்க்க போறோம். ஸோ ப்ரீவியஸாக நம்ம ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி வந்து Cuttlefish bone ஃப்ரீயாக எப்படி நமக்கு கிடைக்குது, நேச்சுரல் ரிசோர்ஸாக எப்படி ஃப்ரீயாகவே வந்து நம்ம Cuttlefish bone கிடைக்குது டீட்டெயில்டு வீடியோ போட்டோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம பீச்லேயே போய் வந்து எல்லாமே கலெக்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு காட்டணும் எப்படி வாஷ் பண்ணுறது, பேர்ட்ஸுக்கெல்லாம் எப்படி கொடுக்குறதுன்னு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 6 மாதமாக எனக்கே வந்து Cuttlefish bone கிடைக்கிறது இல்லை. Cuttlefish bone கிடைக்கிறது பார்த்தீங்கன்னா மெயினான சோர்ஸ் வந்து Cuttlefish, அதாவது கனவா மீன் இல்லை கடமான்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மீனோட முள்ளை தான் நம்ம வந்து Cuttlefish போனுன்னு சொல்கிறோம். ஸோ அதில் வந்து ரிச்சஸ்ட் ஃபார்ம் ஆஃப் கால்சியம் இருக்குது. இப்போ நீங்கள் ஆட்டு எலும்பு, கோழி எலும்பு அதெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஹார்டாக இருக்கும். எலும்புனாலே கால்சியமோட மெயின் சோர்ஸ் தான். ஆனால் வந்து Cuttlefish போனில் இருக்குது பார்த்தீங்கன்னா ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். ஸோ பேர்ட்ஸ் வந்து அதை குறித்து நல்லா சாப்பிடும். அது மட்டும் இல்லாமல் இந்த போனை வச்சுக்கிட்டு நிறைய பேர் வந்து மெடிசனும் எடுக்கிறாங்க. அதனால தான் ரீசெண்ட் டைம்ஸில் வந்து இந்த போன் வந்து கிடைக்கிறது ரொம்பவே டிமாண்ட் ஆகிடுச்சு. அந்த டிமாண்டை போக்குறதுக்காக தான் நமக்கு வந்து ஒரு ஃப்ரெண்டு வந்து அனுப்பிச்சிருக்காரு. ஜோன்னு நம்ம ஃப்ரெண்டு, ஒரு ராமேஸ்வரத்தில் இருக்கார். கொர்க்கை என்டர்பிரைசஸ்னு வந்து அவங்க வச்சு சேல் பண்ணிருக்காங்க. ஸோ குவாலிட்டியெல்லாம் நல்லா இருக்குது. அதை வந்து இப்போ நம்ம அன்பாக்ஸ் பண்ணி பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்களா, இந்த பாக்ஸ் மிகப்பெரிய ஒரு பாக்ஸ் தான் அவங்க அனுப்பிச்சிருக்கிறாங்க. ஸோ ஜோ ப்ரோக்கு வந்து ரொம்ப நன்றி. இந்த வீடியோ வந்து அவர் தான் ஸ்பான்சர் பண்ணியிருக்காரு. இனிமேல் எந்த வீடியோ ஸ்பான்சர்ஷிப்பில் இருந்தாலும் நம்ம வந்து இங்கே வந்து அவங்களோட ஐகான் லோகோ கொடுத்துருவோம். ஸோ அதை வச்சு நீங்கள் தெரிஞ்சிக்கலாம் அவங்க வந்து ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்கன்னு. ஸோ இப்போ அன்பாக்ஸ் பண்ணி பார்த்துருவோம். ஃப்ரெண்ட்ஸ், ராமேஸ்வரத்துலேருந்து இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி வந்திருக்கு இந்த பாக்ஸு. ஸோ ஜோ பிரதர் அனுப்பிச்ச பாக்ஸ் வந்து அன்பாக்ஸ் பண்ணிவிடுவோம். இப்போ இங்கே காட்டுங்க. பார்த்தீங்களா, கொரியர் இந்த மாதிரி சைடில் இதெல்லாம் போட்டு நல்லா செக்யூர்டாக அமைச்சிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்களா சைஸ், பார்த்தீங்களா எவ்வளோ பெருசு இருக்குன்னு. இப்போ பாருங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், குவாலிட்டியை பாருங்கள் எவ்வளோ பெருசுன்னு. ஆல்மோஸ்ட் 1 feet ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்கு பாருங்கள். என் கைக்கு இதுக்கு பாருங்கள், ஆல்மோஸ்ட் இவ்வளோ பெருசு இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து நான் இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட் ஆகிற குவாலிட்டிஸு. அதாவது வியட்நாம், தாய்லாண்டு, பேங்காக் அந்த மாதிரி நாடுங்களுக்கு எக்ஸ்போர்ட் ஆகிற குவாலிட்டி தான் நமக்கு அனுப்பியிருக்கிறார் ஃப்ரெண்டு. ஸோ இந்த சைஸில் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப ரேரான விஷயம். நிஜமாக இது வரைக்கும் பார்த்ததே இல்லை இந்த மாதிரி சைஸு. நான் கூட சரி கொரியர் அனுப்புகிறாரு, நார்மலாக அனுப்புவார் அந்த மாதிரி தான் நினச்சேன். பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குன்னு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அந்த பிக் சைஸ் Cuttlefish bone வந்து எல்லாத்தையும் பார்த்துப்போம். ஓகேவா, பிரைட்டாக இருக்கா. இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், உண்மையை சொல்ல போனோன்னா நான் என்னோடய பேர்டோட ஹோல்டர்ஸ் எல்லாம் வச்சுருக்கிறேன். ஆனால் அந்த ஹோல்டர்ஸ் எல்லாம் இப்போ வேலைக்கு ஆகுமா என்னான்னு எனக்கு தெரில. இது நம்ம ப்ரீவியஸாக வச்சுருக்கிற Cuttlefish போனோட ஹோல்டர்ஸு. ஸோ எல்லா பேர்ட்ஸுக்கும். ஆனால் இங்கே பாருங்கள், Cuttlefish bone எவ்வளோ பெருசு இருக்குது. ஹோல்டர் இதில் எப்படி மாட்டுறதுனே தெரில. பார்த்தீங்களா, ஹோல்டர் சைஸையும் Cuttlefish bone சைஸையும் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. ஸோ இதை நம்ம என்ன பண்ணோன்னா, ஒன்று வந்து உடச்சி வைக்கணும், ஹாஃபாக உடச்சி ஸ்ப்ளிட் பண்ணி வச்சா தான் பண்ண முடியும். எனக்கு தெரிஞ்சு இந்த ஹோல்டரில் வைக்கணும்னா ஒரு இதையே வந்து ஒரு 3-4 பீசஸாக போட்டால் தான் சரி வரும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த அளவுக்கு சைஸ் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு பெருசாக இருக்குது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Cuttlefish போனெல்லாம் அரேஞ்ச் பண்ண போகிறோம். இங்கே பாருங்கள் இவ்வளோ பெருசு இருக்குது Cuttlefish போனு. ஆனால் நம்மளோட ஹோல்டர் வந்து இவ்வளோ பெருசு தான் இருக்குது. அதனால் சரியாக லாக் பண்ண முடியல. பார்த்தீங்களா, இப்படி தான் லாக் ஆகுது. ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, ஒரு மெத்தட்
ஒன்றும் இல்லை, இந்த கெட்டில் ஃபிஷ் போனை வந்து ஹாஃபாக கீறி அதை உடச்சோன்னா ஈஸியாக உடஞ்சிடும். ஸோ அந்த மாதிரி உடச்சி தான் இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். பார்த்தீங்களா, எல்லாமே ஹாஃபாக உடஞ்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி ஷேப்பில் வரும். இது வந்து ஈஸியாக நீங்கள் போன் இது ஹோல்டரில் வந்து ஈஸியாக ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இவ்வளோ பெரிய பெரிய சைஸு, பட் கேஜு டோருக்குள்ளே போகுமான்னு தெரில. இப்போ வந்து எல்லாத்தையும் வந்து நம்ம பேர்ட்ஸுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணோம். அவங்க எந்த மாதிரி ஹாப்பியாக வந்து சாப்பிட்றாங்கன்னு பார்த்துப்போம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நம்மளோட அவுட்டோர் செட்டப்பு. ஸோ இங்கே ரொம்ப பழைய கேஜஸ் எல்லாமே இங்கே இருக்குது. பஜ்ஜிஸு, காக்டைல்ஸ் எல்லாமே இங்கே வச்சுருக்குறோம். இது வந்து காக்டைலோட காலனி ப்ரீடிங்கு. இது வந்து பஜ்ஜிஸ் காலனி ப்ரீடிங். இங்கே வந்து இருக்கிறதுலே நம்ம ஒரு 6 to 7 years பழைய காக்டைல்ஸ் இதுங்க. 6-7 வருஷமாக நம்ம அவங்கள இதே கேஜில் தான் வச்சுருக்கிறோம். ஸோ அதில் அவங்க ப்ரீட் ஆகிட்டு தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து இதை கொடுத்துட்டு நம்ம பார்ப்போம் எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்கன்னு. வெட்டி வச்சோம் இல்லையா? ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்னேன்ல, வந்தோடனே வச்சோடனே எப்படி சாப்பிட்றாங்க பார்த்தீங்களா ஃபீமேலு. இப்போ வந்து நம்மளோட காக்டைல்ஸோட டேர்னு. இவங்களும் சாப்பிட்றாங்க பாருங்கள். வச்ச உடனே எல்லோரும் கிட்டே வந்துட்டாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம அரேஞ்ச் பண்ணியிருக்கிற கெட்டில் ஃபிஷ் போன் எல்லாமே வந்து கேஜில் ப்ளேஸ் பண்ண போகிறோம். ஸோ வாங்க உள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முக்குள்ளே வந்தாச்சு. ஸோ பாருங்கள், நம்ம ஃபார்ம் இப்போதைக்கு இந்த நிலமையில் தான் இருக்குது. எல்லா பேர்ட்ஸ் கேஜஸ் எல்லாருமே அதே மாதிரி இருக்காங்க. நம்ம ஃபேவரட் சன் கார்னியூர், அப்புறம் நம்மளோட ஃபின்ச் காலனி, அப்புறம் எங்கேயும் பேர்ட்ஸ் எல்லாம் இருக்குது. இது வந்து ஃபுல்லாக நம்ம காக்கடைல்ஸ் தான் இருக்காங்க உள்ள. அங்கேயும் நம்ம ஃபின்ச் காலனிஸ் இருக்குது. ஸோ எல்லாத்துலேயும் இப்போ பேர்டு இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேமிலிக்கு இன்னொரு புது மெம்பர் வந்திருக்காரு. அவர் இன்ட்ரடியூஸ் பண்ண மறந்துட்டேன், அவரை காட்டிடுறேன். அவர் தான் நம்ம வி. வந்தவொடனே பேச ஆரம்பிச்சிட்டாரு. வி, ஹாய் சொல்லு. நான் இந்த மைக்கில் பேச வி பேசுறது கேட்கும்னு நினைக்கிறேன். உங்களை பற்றி ஒரு 4 வார்த்தை நல்ல வார்த்தை சொல்லுங்கள் சார். ஒரு கேன 4 வார்த்தை சொல்லிட்டான். என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க? சரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எல்லா பேர்ட்ஸுக்குமே வந்து நம்ம கெட்டில் ஃபிஷ் போனெல்லாம் வச்சுருவோம். வச்சுட்டு அவங்க எப்படி என்ஜாய் பண்ணி சாப்பிட்றாங்கன்னு பார்ப்போம். என்ன பார்ப்போமா? அவர் ஓகேன்ஸ். இங்கே நம்ம ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ் இருக்குது. இங்கே ஒரு லுட்டினா பேர் இருக்குது. அங்கே வந்து க்ரீன் ஃபிஷ்ஷர், அப்புறம் ப்ளூ ஃபிஷ்ஷர் இருக்குது. ஸோ எல்லாருக்குமே இந்த கெட்டில் ஃபிஷ் போனை வச்சிட வேண்டியது தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹெலிகாப்டர் பஜ்ஜிஸோட காலனி இருக்குது. இவங்களும் கண்டிப்பாக என்ஜாய் பண்ணி தான் சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நம்ம ப்ளேஸ் பண்ணிடுவோம். ஃப்ரெண்ட்ஸ், கெட்டில் ஃபிஷ் போன் மாட்டின உடனே பாருங்கள், நம்ம சன்கார்னியர் வந்து அதை ரொம்பவே என்ஜாய் பண்ணி சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. கெட்டில் ஃபிஷ் போன் வந்து நல்ல ஒரு கால்சியம் சோர்ஸு. ஸோ ஃபஸ்ட்டு சாப்பிட்றது பார்த்திங்கன்னா ஃபீமேல் தான் வந்து எடுக்கும். ஸோ ஃபீமேல் பேர்டு தான் வந்து சாப்பிட்றாங்க. அதுக்கடுத்தது பக்கத்தில் பார்த்திங்கன்னா நம்மளோட லுட்டினோ ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ் பார்த்திங்களா, அவங்களும் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. யூஸ்வலாக வந்து நம்ம ஆளுங்க இருந்தாலே வெளியே வரமாட்டாங்க, பாக்ஸ்குள்ளே தான் இருப்பாங்க. பட் கெட்டில் ஃபிஷ் போன் பார்த்த உடனே அவங்களும் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இதே மாதிரி ஒரு பேர்டாக சாப்பிட ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. சரி, ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு நேச்சுரலான ஒரு கால்சியம் சோர்ஸ் வந்து நம்ம பேர்ட்ஸுக்கு கொடுத்துருக்குறோன்னு. ஸோ இங்கே இருக்கிற ஆஃப்ரிக்கன் பேரும் வந்து நல்லாவே சாப்பிட ஆரம்பித்தோம். வீடியோவில் வந்து நம்ம இருக்கிற எல்லா பேர்ட்ஸுக்குமே வந்து நம்ம இவ்வளோ பெரிய கெட்டில் ஃபிஷ் போனை வந்து பாட்டாக உடச்சி நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கிறோம். நம்ம சன்கார்னியரும் வந்து என்ஜாய் பண்ணி சாப்பிட்டாங்க. அதையும் நீங்கள் பார்த்தீங்க. நம்மக்கிட்ட இருக்கிற எல்லா பேர்ட்ஸுமே ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. ஸோ கெட்டில் ஃபிஷ் போன் ரிவ்யூ பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குது. இன்னும் ஏன் நீங்கள் வெயிட் பண்ணிருக்கீங்க? உடனே ஜோ ப்ரோ கால் பண்ணி உங்களுக்கு தேவையான கெட்டில் ஃபிஷ் போனை ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஸோ அவர்கிட்ட வந்து நிறைய சைஸில் இருக்குது. நம்ம கேட்ட சைஸில் கிடைக்கும். ரேட்டை பற்றி பார்த்தீங்கன்னா நார்மல் ரேட்டில் தான் அவர் கொடுத்துட்டு இருக்கிறாரு. அதாவது சைஸ்க்கு ஏற்ற மாதிரி மாறும். சின்ன சைஸ்னால் கம்மி ரேட் வரும். அதே மாதிரி இந்த மாதிரி பெரிய பெரிய சைஸ்னால் அதுக்கப்புறம் அதுக்கேற்ற ரேட்டில் விற்பாங்க. ஸோ குவான்டிட்டி பொறுத்து மாறும். நீங்கள் பல்கான குவான்டிட்டி ஆர்டர் பண்ணுறீங்கன்னா அதுக்கும் நல்லாவே டிஸ்கவுண்ட் பண்ணி தருவார்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புகிறேன். தேங்க்யூ ஃபார் வாட்சிங், கீப் சப்போர்ட்டிங், ஹாப்பி ப்ரீடிங்.